காய்ஸ் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா என்னோட 2 பறவை வந்து சில் பண்ணிருக்காங்க அதோட கேஜில். அது ஒன்றும் இல்லை, இதே வீடியோவில் காமிக்கிறேன். 2 வீடியோ இது ஒரே வீடியோவில் 2 in 1 இது. அப்போ நான் வந்து பஞ்சிங் பேக் எடுத்து உதைப்பேன், அது ஒன்று. செகண்ட் இப்போ பறவையை ஃபஸ்ட்டு காமிச்சிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பறவை வந்து ஸ்னோவி. பிளரியாக இருக்கும், அதனால தான் இப்படி பாருங்க, நல்லா தெரியும். அது உங்களுக்கு 99 நைட்ஸ் இந்த ஃபாரஸ்ட் தெரிஞ்சால் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்னோ அவுல் இந்த ப்ளூ கலர்னா அந்த ஸ்னோ அவுலை இன்டீரியரில் அழகாக பார்க்கலாமா? இது ஒரு பேண்டா. நான் ஸ்னோ அவுல் நம்மளை அட்டாக் பண்ணோம், மூவ் பண்ணுறோம் பக்கத்தில் ரெண்டும் அட்டாக் பண்ணிடுச்சு. ஐயோ, செல்ல பாப்பா அடி கொட்டுது. இப்போ நம்ம என்ன பார்க்க போவோம்னா அதே கேஜில் நம்ம பேண்டியூர். இதோட அழகான பேர் தான் பேண்டியூர். இங்கே வாசலாம் என்ன வந்து எஸ்கேப் ஆக மட்டும் நினச்சி என்னோட அடிச்சு போட்டுருவேன், பார்க்குறியா? ஓகே பேண்டா, எனக்கு என்ன ட்ரிக் பண்ணது பார்க்கலாமா? பேண்டா, கிம்மி ஷேக்கன். குட் பாய், கிம்மி ஹைஃபை. பேண்டா ஹைஃபை தெரியல. இது கராத்தே சண்டை போடும், பார்க்குறீங்களா? எஸ்கேப் ஆயிட்டான். இதான் பண்ணுவியா? ஓகே, என்ன பண்ற? இப்போ செகண்ட் என்ன பார்க்க போறோம்னா நம்மளோட பஞ்சிங் பேக் நேம் த பாப் த பன். இதை எப்படி பண்ண தெரியுமா? பார்த்தீங்களா? அப்படி தான் எடுத்து உதைக்கணும், பார்க்குறீங்களா? அந்த மாதிரி எடுத்து உதைக்கணும். நீங்கள் ஒன்று விட்றீங்களா, செதறிட்டு பறக்கும். நீங்களாம் விட்டிங்கன்னா பார்க்குறீங்களா? இப்போ நீங்கள் தான் அடிக்க போகிறீங்க. கைஸ் பி ரெடி. செம்மடி கைஸ், இதான் அடிக்கணும். செம்மடி, சூப்பர், பறந்துருச்சு நம்மள. இந்த இன்னொரு அடி அடிங்க கைஸ். 3, 2, 1. சூப்பர் அடி. அடுத்து எனக்கு என்னோட பழைய ஃபோனை கண்டுபிடிச்சிட்டேன், பார்த்தீங்களா? இதான் இப்படி தான் பார்க்க ரெட்மி 5 கைஸ். இது இங்கே பாருங்க, இதுதான் வால்பேப்பர். இது ஃபிங்கர் பிரிண்டாக தான் வேலை செய்யுது, பாருங்க, பார்த்தீங்களா? ஸோ காய்ஸ், இது எத்தனை வாட்டி அடிக்கணும்னு அடுத்த வாட்டி ஒருத்தவங்க கமெண்ட்டில் கொடுங்க. நான் பார்த்துட்டு சொல்கிறேன். உங்களுக்கு கமெண்ட்டில் வந்து என்ன ஷேர் பண்ணுறீங்களோ அதை பற்றி ஒரு வீடியோ பண்ண போகிறோம். இனிமேல் சித்து பார்த்தீங்களா, அவன் வந்து யூஎஸ் கிளம்ப போகிறானா. இப்போ சித்து அந்த இன்னொரு வீடியோ சொன்னேன்ல, போன வீடியோ வெட்டிங். இது என்னது
மண்டபத்தில் சித்து வந்து அவன் யூஎஸ் போக போகிறான். இந்த ஆதிக்கு இருக்கான்ல அவன் வந்து எங்கேயோ போயிட்டான், யூகே. ஆமாம், யூகேயோ அதையோ போயிட்டான். இந்த திஷா குட்டி பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு தெரியல, இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், இங்கே தான் இருக்குது. இப்போ நான் என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா? இப்போ நம்ம திஷா குட்டியோட மொட்டை நடந்துச்சு போன சாட்டர்டே. அதுக்கு நான் போகல, ஏன்னா எனக்கு எக்ஸாம் இருந்துச்சு. எக்ஸாமோட போகல, ரொம்ப போர். ஆனால் இன்னொன்று வாட்டி அடிங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அடிக்கலையா? ஓ செம்ம அடிங்க, சூப்பர் அடி. எப்படி அடிக்கிறீங்க பார்த்தீங்களா? எல்லா அடியாக அடிக்கணும். இனிமேல் என்ன ரொம்ப கஷ்டமான தந்துடாதீங்க. எனக்கு மேக்ஸு பிடிக்காது. எனக்கு மேக்ஸ் பிடிக்காது அவ்வளோ. சும்மா சொன்னேன், எனக்கு பிடிக்கும். ஆனால் எனக்கு திருப்பி மேக்ஸ் குவிஸ் எல்லாம் பண்ணலாம், ஆனால் அவ்வளோலாம் தெரியாது. குவிக்கெல்லாம் பண்ண மாட்டேன்னா பண்ணிக்கிறேன். அடுத்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன வேணுமா என்னப்போ அதை பற்றி உங்களை சேர்க்கணும் தான். இன்றைக்கி கமெண்ட் செக்ஷன் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். யாரெல்லாம் கமெண்ட் பண்ண போகிறாங்களோ அவங்களோட பேரை எழுதி அனுப்பிடுவோம். எங்கே தெரியுமா? யூடியூப்பில் அவங்களோட பேரை டைப் பண்ணிடுவோம். நாங்கள் டைப் பண்ணிப்போம் ஒரு வாட்டி சும்மா. யூடியூப் வீடியோனோட சேனல் மாற்ற போகிறேன். அந்த ஷார்ட்ஸில் அவங்க பேர் போட்டு ஏதாவது எடிட் பண்ணி விடுவேன். உங்கள் பேர் யார் பார்க்குறீங்களோ கிடையாது, யார் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ கமெண்ட் பண்ணுறோம். சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது நிறைய தான் வந்து 17 கூட இல்லை, 17க்கும் அவ்வளோதான். அதுக்கு மேலே என்கிட்ட சப்ஸ்கிரைபர்ஸே இல்லை. 20 எடுத்தால் நான் ஒரு இன்னும் சூப்பரான வீடியோ ஏதாவது சேலஞ்சிங் போட போகிறேன். யார் இப்போ அதை பண்ணாங்க? யாருமே பண்ணலையா? காற்று பண்ணிச்சு பாவம். ஓகே கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 20 எடுத்தால் சூப்பர் வீடியோ போட போகிறோம், சேலஞ்சிங் வீடியோ சூப்பராக. கமெண்ட் அடிக்கும், பேரை போட்டு எடிட்டே போட்டுருவோம். உங்கள் பேர் யார் கமெண்ட் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்களோ கடைசி சொல்ல மாட்டேன். யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட பேரை போடுவேன். எக்ஸாம்பிள் எங்கள் அம்மா எடுத்துக்கோங்க. எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணால் அவங்க வச்சு பேரை எடிட் போட்டுருவேன். வீடியோ எடுக்கிறது யூடியூப்பில் இல்லை, அது வீடியோ அப்போ போகிறதில்ல. அதனால் கேமராவில் போட்டுட்ருக்கேன். ஸோ கைஸ், மறக்காமல் ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைபு, கமெண்ட்டு, ஷேர் கொடுத்துங்க. ஷேர் 3லாம் தேவையில்லை, நிறைய இதில் வந்து 3ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் யார்கிட்ட வேணால் வாங்கிக்கோங்க, எவ்வளோ டிஜிட் வேணால் 1 2 3 4 5 எவ்வளோ வேணால் யார்கிட்ட வேணால் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் பேர் வச்சு ஒரு எடிட் போடுவேன். அதுக்கு அவங்களோட ஃபேவரட் திங்கு போடணும். உங்களோடதும் நீங்கள் யார் பார்க்குறாங்களோ அவங்களோட ஃபேவரட் திங்கு, காரு மாதிரி காரு எது வேணால் சொல்லுங்கள், போட்டு எடுத்து அனுப்பி விட்றான். BMW M4 தான் சூப்பராக போயிட்டுருக்காங்க இப்போ. அதனால் யூடியூப்பில் பார்க்கும்போது அதெல்லாம் வருது. ஸோ கைஸ், மறக்காமல் லைக்கு, சப்ஸ்கிரைப், கமெண்ட்டு, ஷேர் போட்டுருங்க. ஸோ கைஸ், பாய்.